Hello friends, Assalamu alaikum. Welcome to Dhillshath Recipes. இன்னைக்கு நம்ம whole chicken fry எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க friends வீடியோக்குள்ள போலாம். chicken fry செய்யறதுக்கு ஒரு கப் தயிர் எடுத்துக்கங்க. 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துக்கோங்க. அதுக்கு அப்புறமா டெஸ்ட் பண்ணி நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் அது ஒரு 2 டேபிள்ஸ்பூன், சிக்கன் 65 மசாலா அது ஒரு 2 டேபிள்ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள்ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது ஒரு 2 டேபிள்ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதை விட கம்மியாகவும் இதோட ஜாஸ்தியாகவும் சேர்க்க வேண்டாம். ஒரு முட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. கேசரி கலர் அது ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் கொடுக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம தயிர் முட்டை இது ரெண்டுத்துலேயுமே நம்ம கலந்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல, ஆனால் நல்லா பேஸ்ட்டாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இது 1.5 கிலோ அளவுக்கு சிக்கனுக்கு கரெக்டாக இருக்குங்க. இது 1.5 கிலோ அளவு சிக்கனுங்க. இது நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே எடுத்துட்டு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், உள்ளே கொஞ்சம் கூட அழுக்கு இல்லை. நம்ம தோலோடையும் கூட நம்ம செய்யலாம், தோல் இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கட் போட்டுக்கலாங்க. அப்போ தான் மசாலாலாம் நம்ம தடவும் போது உள்ளே நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா எடுத்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நம்ம எடுத்துருக்கிற மசாலா இப்போ இந்த எல்லா சிக்கனுக்குமே கரெக்டாக இருக்குங்க. மேலோட்டமாக மசாலா தடவக்கூடாதுங்க. நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நம்ம மசாலா தடவி கொடுக்கணும். நான் ஏன் வீடியோ கட் பண்ணாமல் மசாலா அப்ளை பண்ணுறது காட்டுறேன்னா, இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். அந்த தண்ணி சிக்கன்லேருந்து வர தண்ணிங்க. இப்போ நம்ம உள்ளே அப்ளை பண்ணிக்கலாங்க. உள்ளே இவ்வளோ மசாலா தடவுறோமே, நல்லா ஃப்ரை ஆகுமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாங்க. நம்ம திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால அந்த மசாலா எல்லாமே நல்லாவே ஃப்ரை ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையுமே நல்லா மசாலா நம்ம அப்ளை பண்ணிட்டோம். நம்ம கட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயுமே நல்லா மசாலா தடவி கொடுங்க. இது ரொம்ப பொறுமையாக தாங்க செய்யணும். அப்போ தான் நம்ம வெளியில் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, ஹோட்டல்லலாம் போய் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா இடத்துலையுமே நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு 1 ஹவர் நல்லா அது ஊறணுங்க.
நீங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறீங்களா? நேற்றே கூட வாங்கி இந்த மாதிரி நம்ம மசாலா அப்ளை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாங்க. நல்லா மசாலா ஊறி இருக்கோங்க. இப்போ மூடி வச்சுட்டு 1 ஹவர் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணலாங்க. இப்போ 1 ஹவர் ஆயிடுச்சுங்க. மசாலா நல்லா ஊறி இருக்குது. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம நம்ம மசாலா தடவி இருக்கோம். அதனால் தண்ணியெல்லாம் நிறைய பிரிஞ்சு வரல பாருங்கள். இப்போது இந்த 2 காலையுமே நம்ம கட்டி தாங்க நம்ம ஃப்ரை பண்ணோம். இப்போது ஃப்ரை பேன் வச்சுட்டு நல்லா சூடானதும் 200 ml வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் 200 ml மட்டும்தாங்க சேர்த்தேன், அதுக்கு மேலே ஆயில் சேர்க்கலை. இப்போ வந்து இந்த 2 காலையுமே நம்ம நல்லா கட்டியாச்சு. ஏன் இதை கட்டுறோன்னா, நம்ம ஃப்ரை பண்ணும்போது பிரிஞ்சு வந்துடும், கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து காலை கட்டி ஃப்ரை பண்ணுறோம். இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நம்ம கோழி ஸ்டார்டிங்கில் வைக்கும்போது ஃபுல் ஃப்ளேமில் வந்துட்டு ஆயில் சூடானா போதுங்க. அதுக்கப்புறமா மீடியமாக வச்சிடணுங்க. இப்போ நம்ம மீதம் இருக்கிற இந்த மசாலாவையும் எடுத்துட்டு இது மாதிரி மேலே அப்ளை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த கோழிக்கு சரியாக இருந்ததுங்க. கடைசி வரைக்குமே இப்போ நம்ம ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க ஃப்ரை பண்ணணும். மூடி வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு சைடு திருப்பும் போதும் மூடி வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கேன். இப்போ ஒரு பக்கமாக வந்துட்டு திருப்பி போட்டிருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக தாங்க இதை நம்ம செய்யணும். மறுபடியும் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் இதனுடைய எதிர்பக்கமாக திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணணுங்க. இப்போ இந்த சைடு வந்து கொஞ்சம் வேகலை, மறுபடியும் திருப்பி போட்டு மூடி வச்சு ஃப்ரை பண்ணலாங்க. இப்போ எல்லா சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம கீழே இந்த மாதிரி கோழியை உட்கார வைக்கிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே வந்துட்டு சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சுங்க. நல்லா சூடாக இருக்கும். இந்த மாதிரி 2 கரண்டி கொடுத்துட்டு கீழேருந்து கொடுத்து தூக்கி வைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக எல்லா சைடுமே வந்துட்டு ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இது செய்கிறதுக்கு எப்படியும் எனக்கு 45 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் அந்த ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த ஆயில் எடுத்து மேலே வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது கூட மயோனைஸ் வச்சுக்கலாம், வெங்காயம், எலுமிச்சப்பழம் இதெல்லாம் வந்து நம்ம ஊற்றி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. எலுமிச்சப்பழம் வந்து நான் மசாலா வந்து சேர்க்கும்போது சேர்க்கல, ஏன்னா லாஸ்ட்டில் நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அந்த புளிப்பு தன்மை அதில் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், எல்லா சைடுமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் கொடுங்க. தேங்க்யூ.